வணக்கம். சற்று முக்கிய தகவல். 84 ஆண்டுகளுக்கு பின் 6ஆம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது புதிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை எந்தெந்த மாவட்டங்களில் இடிமிடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும், நாளை எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்ற மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடல் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெறுவதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வரும் 6ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அளித்த பேட்டியின் போது, தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதி மற்றும் பூமத்திய ரோகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழக கடற்கரையை நெருங்கி நிலவும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இதன் காரணமாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், புதுச்சேரியில் இன்று கனமழை பெய்யக்கூடும், நாளை மிக கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் நாளை கனமழை பெய்யக்கூடும். வரும் 6ஆம் தேதி மார்ச் மாதம் 6ஆம் தேதி கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரி பகுதியில் மிக கனமழை பெய்யக்கூடும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என கூறப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற வாய்ப்பு குறைவு என கூறப்பட்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வலுவிழக்கும். தமிழக பகுதியில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. பொதுவாக மார்ச் மற்றும் ஏப்ரல், மே மாதங்களில் நாடு முழுவதும் கோடை காலம். இந்த காலகட்டத்தில் புயல் சின்னங்கள் காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக அரிதாகவே ஏற்படும். இதன் காரணமாக கடந்த 1938ஆம் ஆண்டில் இலங்கையொட்டிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. தற்போது 84 ஆண்டுகளுக்கு பின் அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் தற்போது மீண்டும் மழைக்கு 6ஆம் தேதி வரை வாய்ப்புள்ளது என தற்போது கூறப்பட்டு வருகின்றது. நன்றி, வணக்கம்.